சியூயிங் மிஷின் பற்றி நிறைய பேர் நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. நான் வந்துட்டு ஜஸ்ட் நீங்கள் கேட்குறப்ப ஆன்சர் பண்ணி விட்டுட்டேன். பட் இன்னும் நிறைய பேர் டிஎம் பண்ணுறீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது ஜாக் A to B. இட்ஸ் அன் இண்டஸ்ட்ரியல் மிஷின். டேபிள் டாப் மிஷின்றது டேபிளோட வராது அண்ட் அதோட ஃபங்க்ஷன்ஸுமே வேறு மாதிரி இருக்கும். உஷா, சிங்கர், பிரதர் இதெல்லாம் டாப் பிராண்ட்ஸ். இண்டஸ்ட்ரியல் மிஷின் வரும்போது உஷா அண்ட் ஜாக் அண்ட் ஜுக்கி பிராண்ட் மிஷின்ஸுமே ஃபேமஸ் தான். இது வந்து ஃபேக்ட்ரியில் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸில் நிறைய வந்து யூஸ் பண்ணுவாங்க. சிங்கர்லேயுமே இண்டஸ்ட்ரியல் மிஷின்ஸ் இருக்குது. எல்லா பிராண்ட்ஸ்லேயுமே டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் மிஷின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இது வந்துட்டு ஓரளவுக்கு ரொம்பவே வந்து ஃபேமஸாக இப்போது இருந்துகிட்ருக்கு. இப்போது எல்லாம் ரொம்ப நாளாக இருக்குது. அண்ட் ஐ ஆம் யூஸிங் A to B மாடல். அதில் நிறைய மாடல்ஸ் வந்து இருக்கும். இப்போ ரீசெண்டாக A to Cயும் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ டாக்கிங் அபவுட் A to B, இதில் வந்துட்டு ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் அண்ட் ஆட்டோ கட்டர் இருக்குது. எனக்கு ரொம்பவே அதிகமாக யூஸ் ஆகிற ஒரு விஷயம் ஆட்டோ கட்டர்னால், தன்னால் நம்ம வந்துட்டு ஃபூட்டரை பேக் சைடில் ஹீல் வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு ஆட்டோ கட் ஆகிடும் த்ரெட். அண்ட் ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்துட்டு பிகினராக இருந்தாலுமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு 5000 வரைக்கும் ஸ்பீடு இருக்குது. ஸோ அதனால் வந்து நமக்கு எவ்வளோ கம்மியாக வேணும்னாலும் வச்சுக்கலாம், எவ்வளோ ஜாஸ்தியாக வேணுனாலும் வச்சுக்கலாம். அண்ட் ஆல்சோ ஸ்டிச்சஸ் எல்லாமே அழகாக நல்லா பதிஞ்ச மாதிரி உங்களுக்கு வந்து இதில் ஸ்டிச் கிடைக்கும் டேபிள் டாப் மிஷின்ஸை விட. எனக்கு பர்சனலாக என்னோட யூசேஜ்க்காக இருக்கட்டும், எனக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியல் மிஷின் தான் பிடிச்சிருக்கு. அண்ட் அதோட பட்ஜெட் வந்து கம்ஸ் அரவுண்ட் 25K. ஸோ இஃப் யூ கேன் இன்வெஸ்ட் ஆன் அ ஸ்யூயிங் மிஷின் அண்ட் லாங் ரனுக்கு உங்களுக்கு வேணும், நல்ல ஒரு உழைக்கக்கூடிய ஒரு மிஷினாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும், இல்லைனா நீங்கள் வந்துட்டு ஆர்டர்ஸ்லாம் எடுத்து ஸ்டிச் பண்ணுவீங்க, உங்களுக்கு காலைல நைட் வரைக்கும் நீங்கள் ஸ்டிச் பண்ணாலுமே அது உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூஸ்லாம் வரக்கூடாதுன்னா இண்டஸ்ட்ரியல் தான் பெஸ்ட்டு. டேபிள் டாப் மிஷினில் ஒரு 2-3 ஹவர்ஸ் ஸ்டிச் பண்ணாலே ஹீட்டிங் இஷ்யூஸ் வந்து வரும். பிகினராக இருக்கேன், நான் எந்த மிஷின் வாங்கணும் அப்படின்னு கேட்டு வரவங்களுக்கு நான் என்ன சொல்வேன்னா, இண்டஸ்ட்ரியல் மிஷின் உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் அதை வந்துட்டு கொஞ்சம் நிறைய பண்ணுவீங்க. உங்களுக்கு செல்ஃபாக பண்ணிக்கிறதா இருந்தால் கூட இஃப் யூ ஹேவ் த பட்ஜெட் யூ கேன் கோ ஃபார் இட். ஐ வுட் சே அது கொடுக்குற ரிசல்ட் மாதிரி வேறு மிஷின்ஸ் வந்து லைக் டேபிள் டாப் மிஷின்ஸ்லாம் கொடுக்க முடியாது. பட் ஸ்டில் மெனி பீப்புள் யூஸிங் இட். யாருக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ பார்ட் 2ல் நான் ரிமைனிங் டீட்டெயில்ஸ் டேபிள் டாப் மிஷின் பற்றி